வெல்கம் டு வாட்ச் நேச்சர் அண்ட் நாப் சேனல். வானம் கடலை சந்திக்கும் ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். இடையில் ஒரு வண்ணமயமான உயிரினம் பறக்கிறது. அதன் துடிப்பான அழகு மற்றும் வசீகரமான ஆளுமையுடன் இயற்கையின் சிறிய கோமாளியான பஃபினை சந்திக்கவும். கடல் கிளிகள் என்று அழைக்கப்படும் இந்த குறிப்பிடத்தக்க பறவைகள் கடலின் எஜமானர்கள் மீன் பிடிக்க ஆழமாக டைவ் செய்து ஸ்டைலாக தங்கள் பாறைகளுக்கு திரும்புகின்றன. அவற்றின் உடலுக்கு மிகச் சிறியதாகத் தோன்றும் இறக்கைகளுடன் அவை முரண்பாடுகளை மீறி காற்றில் அழகாக உயரும். இந்த அற்புதமான பறவையின் உலகத்தை நீங்கள் ரசித்திருந்தால் மேலும் அற்புதமான வனவிலங்கு உள்ளடக்கத்திற்கு தயவுசெய்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும். தனித்துவமான பறவை இனங்கள் பற்றிய எனது பிற வீடியோக்களை பார்க்க மறக்காதீர்கள்.